Hello friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம கத்தாழை ஓமம் இஞ்சி டீ எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஹெல்தியான ட்ரிங்க். உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். டெய்லி இதை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட டைஜஷனை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. ஸோ இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு சாஸ்பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. ஃப்ளேமை கடைசி வரைக்கும் மீடியமில் வச்சுக்கோங்க. தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு 4 கத்தாழை க்யூப்ஸ் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். நான் ஆல்ரெடி எப்படி கத்தாழையை கட் பண்ணி இந்த அலோவேரா க்யூப்ஸை தனியாக எடுக்கிறதுன்னு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சு. நம்மளோட அலோவேரா க்யூப்ஸ் எல்லாம் இந்த தண்ணியில் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. இது அகெயின் ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். ஓமமில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது உங்களோட டைஜஸ்டிவ் ஹெல்த்தை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். உங்களோட ஸ்டமக் ஆசிடோட ஃப்ளோவை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அதனால் இன்டைஜஷன் ப்ளோட்டிங் எல்லாம் உங்களுக்கு ரிலீவ் ஆயிரும். இது இன்ஃபெக்ஷன்லேருந்து உங்களை ப்ரிவெண்ட் பண்ணும். உங்களோட பிளட் ப்ரெஷரை லோவர் பண்ணும். அப்புறமா காஃப் அண்ட் கன்ஜஷன்லேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சு. இது கூட 1 பீஸ் அளவுக்கு இஞ்சி இடித்து சேர்த்துக்கோங்க. இது அகெயின் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் நல்லா இறங்கிட்டு இருக்கு. இந்த டீக்கு நம்ம எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியன்ட்டும் சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த கத்தாழை ஓமம் இஞ்சி டீ எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியன்ட்டும் இல்லாமலே சூப்பராக தான் இருக்கும். இப்போ 2 நிமிஷத்தில் நம்ம ஆட் பண்ண இஞ்சி ஓமம் கத்தாழையோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 செகண்ட் அப்படியே இருக்கட்டும். 10 செகண்டுக்கு அப்புறமா இந்த கத்தாழை ஓமம் இஞ்சி டீயை வடிகட்டி நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். டெய்லி காலையில் இதை எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணியாச்சு. ரொம்ப ஒரு ஹெல்தியான ட்ரிங்க். இந்த ட்ரிங்க் உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த கத்தாழை ஓமம் இஞ்சி டீ ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷில் பார்க்கணுன்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்கள். சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.